Vadavalli வணக்கம் வெல்கம் டு Rjcornor. நம்ம இப்போ எங்க நின்னுட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா Woodpecker pizza shopல தான் நின்னுட்டு இருக்கோம். And கீழ பாத்தீங்கன்னா Woodpecker cafe இருக்கு. And first floorல பாத்தீங்கன்னா Woodpecker pizza இருக்கு. So இப்போ நம்ம போறது Woodpecker pizzaக்கு தான். So first floor நம்ம போயிடலாம். அண்ட் இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பிஸா வந்து நம்ம ஆல்ரெடி நிறையா பார்த்துருக்கோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுவரையும் பார்த்த எல்லா பிஸாவுமே வந்துட்டு எலக்ட்ரிக் ஓவனில் வந்து குக் பண்ணுற மாதிரி தான் பிஸா தான் பார்த்துருக்கோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா உட் ஃபயர்ட் பிஸா, அதாவது விறகு அடுப்பில் வந்துட்டு நமக்கு வந்து பிஸா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் மைதா பேஸ் கிடையாதுங்க, கோதுமை பேஸில் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் இங்கே பீஸா மட்டும் ஸ்பெஷல் கிடையாதுங்க, வெஜ் ரேப்ஸ் இருக்குது, சிக்கன் ரேப்ஸ் இருக்குது, கார்லிக் பிரெட் இருக்குது, ஒயிட் சாஸ் பாஸ்தா, ரெட் சாஸ் பாஸ்தா, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. கீழே கேஃபேல பார்த்தீங்கன்னா ஷவர்மா இருக்குது, அல்ஃபாம் சிக்கன் இருக்குது, கிரில் இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் கீழே கேஃபேலேயே கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்த Woodpecker பிஸாவில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிஸும் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதுலேயும் ஒரு சூப்பரான ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சாங் யோர் டான்ஸ்னு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? 10 நிமிஷத்துக்கு அவங்க ஒரு சாங் ப்ளே பண்ணுவாங்க. அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 10 நிமிஷத்துக்கு டான்ஸ் ஆடினீங்கன்னா 10% உங்களுக்கு ஆஃபராக கொடுக்குறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர்ஸ் இன்னும் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இவ்வளோ சூப்பராக கொடுத்துட்ருக்குற இந்த Woodpecker pizza ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, நான் டீட்டெயில்ஸ் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்களும் ஃபேமிலியோட விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் உட் ஃபயர்டில் எப்படி பீஸா பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Woodpecker pizza. என்னோடய பேர் கேசவன். இன்றைக்கி நான் பண்ணுற டிஷ் வந்து எங்களுடைய சிக்னேச்சரான Woodpecker ஸ்பெஷல் தான் நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறோன்னு நாங்கள் சொல்கிறோம். Woodpecker pizza ஷாப் அப்படிங்கிறது மற்ற கடைகள்லேருந்து 3 இடத்துல நாங்கள் வந்து வேறுபடுறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு சொன்னால், wood fired ஓவன் நாங்கள் வச்சுருக்கோம். மற்ற கடைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டெக் ஓவன் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை எலக்ட்ரிக்கல் ஓவன் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அப்படி கிடையாது, ஃபயர்வுட் ஓவன் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது எங்கே நாங்கள் மாறுபடுறோம் அப்படின்னா, எல்லா கடைகளையும் மைதா யூஸ் பண்ணுவாங்க, நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீட்டு தான் யூஸ் பண்ணுறோம். மூணாவது வந்து இதில் யூஸ் பண்ணுற அந்த டொமேட்டோ சாஸ், அப்புறம் சீஸ், இந்த இதுவுமே வந்து எங்களோட ஓன் மேக்கிங். இந்த சாஸு சீஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைகளும் யூஸ் பண்ணுற பிராண்டை நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. இதை நாங்கள் வந்து தனி ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து எங்களுடைய டேஸ்ட் வந்து மற்ற கடைகள்லேருந்து ரொம்ப வேறுபட்டிருக்கும். அதை நீங்கள் ஒன் டைம் விசிட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே இந்த டோவை தேய்க்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து மைதா யூஸ் பண்ணுவோம். வேறு எந்த இடத்துலையும் நம்ம மைதா யூஸ் பண்ணுறதில்ல. இந்த சாஸ் வந்து நம்மளுடைய ஓன் மேக்கிங். அப்புறம் நாங்கள் மிக்ஸ் பண்ணுற இந்த மிக்சிங் மற்ற கடைகளில் வேறு மாதிரி பண்ணுவாங்க, நம்மளோட இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேறு மாதிரி இருக்கும். சுகர் இருக்குது, பாஸ்தா இருக்குது, ரேப் இருக்குது, சாலட்ஸ் இருக்குது, மில்க் ஷேக் இருக்குது, அப்புறம் வெஜ் ரோல், ஃப்ரைஸு, ஸ்டார்டர்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது, கார்லிக் பிரெட் இருக்குது, ஷவர்மா இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் நம்ம கடைக்கு வந்தாலே ஒரு கடையில் சாப்பிட்ற ஒரு ஃபீலே இருக்காது உங்களுக்கு. அந்த அட்மாஸ்பியர் ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கும். எப்போவுமே நம்ம கடையில் வந்து ஆஃபர் கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கும். மற்ற கடைகள் மாதிரி பர்டிகுலர் டைம் தான் ஆஃபர் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு மந்த்தும் வேரியண்ட்டான ஆஃபர் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஸோ நார்மலாகவே நம்மளுடைய டாப்பிங் இந்த அளவுக்கு இருக்கும், இதுக்கு கம்மியாக நம்ம டாப்பிங் போடுறதே இல்லை.
வந்து நம்ம ஓவனில் வச்சாச்சு. மேக்ஸிமம் வந்து ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இது டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 400 டிகிரி வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம் ஓவனில். நம்ம யூஸ் பண்ணுற இந்த வுட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து சவுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அதில் வர அந்த ஃபோக் ஸ்மெல்லுக்கும் இந்த பீஸாவோடைய டேஸ்ட்டுக்கும் கரெக்டாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ பீஸா ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பீஸா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தான். நீங்கள் இப்போ வந்து பீஸா எப்படி நம்ம கடையில் வந்து பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து சம்மர் வர்றதுனால வந்து நம்ம கடையில் வந்து மில்க் ஷேக்கு, மொஜிட்டோஸ் வந்து ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ வந்து நம்ம க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து லெமன் பிழிஞ்சிங்க. ஒரு 1/2 லெமன் வந்து நீங்கள் போட்டுங்க. அப்புறம் வந்து ஐஸ் க்யூப், போதும் ப்ரோ. மொஜிட்டோவில் வந்து ஐஸ் க்யூப் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்சம் ஸ்ப்ரைட் ஆட் பண்ணிக்கோங்க. சோடா இருந்தால் ஃபைனலாக வந்து சோடா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ வந்து ரெடி. இப்போது க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ ரெடி. இதில் நீங்கள் தேவைன்னா வந்து புதினா லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கடையில் எப்போயுமே ஆட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சு பார்த்துக்கலாம். வந்து உட்பேக்கர் பீஸா. இந்த கடையிலே உட்பேக்கர் ஸ்பெஷல்னு அவங்களே சிக்னேச்சராக ஒரு பீஸா செய்கிறாங்க. அதான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது கூட மொஜிட்டோ ஃப்ரெண்டு வந்திருக்கு. க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ, ப்ளூ கலர் மொஜிட்டோ அப்படின்னு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். நல்லாயிருக்கு. டாப்பிங்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. டாப்பிங்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஸ்பைஸியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பீஸாவே சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோட எல்லோரும் வந்து விசிட் பண்ணலாம் கன்ஃபார்மாக. அடுத்து மொஜிட்டோ ட்ரை பண்ணி சொல்கிறேன். மொஜிட்டோவும் நல்லா தான் இருக்குது. சேம் டேஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணிக்கலாம். க்ரீன் ஆப்பிளோட டேஸ்ட் கிளியராக தெரியுது. ஸ்வீட்டாக இருக்குது. இதுவும் நல்லாயிருக்கு. பீஸா ஜூஸ் ரெண்டுமே நல்லாயிருக்கு. வர்த்தியாக இருக்குது. இங்கே அட்மாஸ்பியரும் சூப்பராக இருக்குது. இந்த இன்டீரியரெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஏதோ நைட்டில் உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குது. இதை விட இது அந்த உட்டன் ஓவனில் பண்ணுறதுனால டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் சூப்பராக இருக்குது. ஸ்பைஸியாக இருக்குது. நிஜமாலுமே இந்த மாதிரி எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. அதுவும் வீட்டில் பீஸா சாப்பிட்டதே கிடையாது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்பவே நல்லாயிருக்கு. வீட்னா ஹோம் கிடையாது, வீட்னா கோதுமை. அதை தான் சொன்னேன். சீரியஸாகவே அல்டிமேட்டாக இருக்குது பீஸா. தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. ப்ரோ உங்கள் நேம் சொல்லுங்கள் ப்ரோ. என் பேர் அர்ஜுன். ப்ரோ உங்கள் கடையில் என்னென்ன ஸ்பெஷல் கொடுத்துருக்கீங்க பீஸாவில்? வெஜ்ஜில் வந்துட்டு ஒரு 12 வெரைட்டியும், நான்வெஜ்ஜில் ஒரு 12 வெரைட்டியும் கொடுத்துட்ருக்கோம் பீஸா. ஓகே, உங்களுக்கு பிரான்ச்சஸ் எத்தனை பிரான்ச்சஸ்? எங்களுக்கு 2 பிரான்ச்சஸ் இருக்குது. ஒன்று வந்து வடவள்ளியில் பார்த்தீங்கன்னா பழைய ஆனந்தாஸ் பில்டிங்கில் இருக்குது. சரவணம்பட்டியில் ஒன்று இருக்குது. சரவணம்பட்டி வந்துட்டு கேசிடி டெக் பார்க் பக்கத்தில் இருக்குது. சார் உங்கள் கடை ஆஃபர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் யூஸ்வலாக எப்போவுமே ஆஃபர் இருக்கும். எங்கள் ஆஃபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 11 இன்ச் வாங்கினீங்கன்னா 7 இன்ச் ஃப்ரீயாக இருக்குது. அது போக டைனிங் ஆஃபர்ஸ் வந்து நிறையா இருக்குது. எவ்ரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து டைனிங் வந்து மொய்த்தோ வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது இல்லாமல் கிட்ஸ் வந்தாங்கன்னா கிட்ஸுக்கு ஐஸ்கிரீம் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்குது. ஸ்டேஜில் வந்துட்டு எங்கள் சாங் ப்ளே பண்ணுவோம். நீங்கள் ஆடுனீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. மற்ற பீஸா ஷாப்புக்கும் உங்கள் ஷாப்புக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்டு? நல்ல கேள்வி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உட்ஃபயர் பீஸா பர்டிகுலர் 2-3 கடை மட்டும் தான் இருக்குது. எங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்ஃபயரில் வந்துட்டு பண்ணுறோம், வீட் பேஸில் பண்ணுறோம், தின் crust மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கடையிலையுமே பார்த்துட முடியாத ஒரு டாப்பிங்ஸ் தான் நான் கொடுப்போம். யூஸ்வலாக எல்லா பக்கம் யூஸ் பண்ணுற டாப்பிங்ஸ் தான், காமன் டாப்பிங்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே அதே தான். ஆனால் நாங்கள் குவான்டிட்டி இருக்கு இல்லைங்களா, குவான்டிட்டி வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். கிராமிங் கணக்கில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எண்ணி வச்ச மாதிரி இல்லாமல் உங்களுக்கு அப்படியே கூச்ச மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு டாப்பிங்ஸ் இருக்குது. ஸ்விக்கியில் டைப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து சரவணம்பட்டியில் வந்துட்டு ஸ்விக்கி ஜொமேட்டோ ரெண்டுமே இருக்குது. வடவழியில் வந்துட்டு ஸ்விக்கியில் மட்டும் இருக்குது. நாங்கள் பார்ட்டி ஆர்டர்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்துட்டு கெப்பாசிட்டி வந்து ஒரு 50 பேர் உட்கார மாதிரி கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆஃபர்ஸ்லேயும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் மெனு கூட பண்ணுறோம். சீஸை பற்றி நான் சொல்லி ஆகணும். வெஜிடபிள் ஆயில் கண்டென்ட் இல்லாத சீஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது நிறைய பேருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது. கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு நார்மல் பீப்புளாக இருந்து யோசிக்கும் போது நான் சொல்கிறேன், சீஸில் வந்துட்டு வெஜிடபிள் ஆயில் கண்டென்ட் இல்லாமல் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். கவு மில்கில் மேனுஃபேக்சர் பண்ணுற சீஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வீடியோ எடுத்த RJ Corner யூடியூப் சேனலுக்கு தேங்க்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.